ரீசெண்டாக நம்ம ஒரு R15 V3 ஒரு பயங்கரமான கண்டிஷனில் ரெடி பண்ணியிருந்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த வண்டி எப்படி இருந்தது தெரியுமா? எஸ், நம்பவே முடியல. இந்த மாதிரி நிலைமையில தான் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே மோசமான ஒரு நிலைமையில நம்மக்கிட்ட கொடுத்துருந்தாங்க. ஸோ வண்டியை ஃபுல்லாக ஒரிஜினாலிட்டியாக பக்காவாக பெயிண்டிங் எல்லாம் பண்ணி பாடி கிட்ஸ் எல்லாமே போட்டு தரமாக தரணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நாங்களும் எங்களோட கைவித்தியை முழுசாக காட்டியாச்சு. இந்த வண்டி பண்ணதோட காஸ்ட் எவ்வளோன்னு தெரிஞ்சுன்னா காஸ்ட்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் உங்கள் டிஎம்ல வந்து சேரும். நம்மளோட ஃபேவரட் கார்பன் சீட்டும் நம்ம இந்த வண்டிக்கு போட்டிருந்தோம். அண்ட் இண்டோனேஷியன் வைஸரும் அப்ளை பண்ணியிருந்தோம். பயங்கரமாக இருந்தது வண்டி. யூஸ் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுட்டு மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.